உஷா ஃபேன் 1200 என்எம் ஸ்வீப் கொண்டது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபேன் பாடிக்குள்ளே காப்பர் காயில் இருக்குது. அந்த காப்பர் காயிலில் ரன்னிங் காயில் ஒன்று, ஸ்டார்டிங் காயில் ஒன்று இருக்கும். ஸோ ஒரு கண்டென்சர் இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இந்த ஃபேன் பாடி ஸ்க்ராச்சஸ் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு கீழே அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி போட்டுறதை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஃபேன் ரெக்கை ஃபிக்ஸ் பண்ணுறது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கரெக்டாக அந்த ஸ்க்ரூவெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெக்கையை கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதை பார்க்குறீங்க. காயிலிருந்து வெளிவரக்கூடிய ரெட்டு எல்லோ அந்த பிளாக் ஒயர் அந்த கண்டென்சர்லேருந்து கரெக்டாக ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்க்குறீங்க, தெரியுது உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கெல்லாம் கரெக்டாக பெண்ட் ஆகாமல் கரெக்டாக ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்குறீங்க. ஒவ்வொரு ரெக்கையை கரெக்டாக ஸ்க்ராச்சஸ் கூட எதுவும் இல்லாமல் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதை இந்த வீடியோவில் உங்களால் கரெக்டாக பார்க்க முடியுது. ஸோ இந்த ஃபேன் ரெக்கைலாம் கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணுறதை உங்களால் இப்போ பார்க்க முடியுது. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ரெக்கையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு 3 ரெக்கையும் ஃபிக்ஸ் பண்ண பிறகு அந்த பாடி அந்த கப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோன் கப் மாதிரி இருக்கிறத அடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவார், அதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த 3 ரெக்கையும் ஸ்க்ரூ பண்ண பிறகு அந்த 1.25 அடி கொண்ட அந்த பைப்பை ஃபிக்ஸ் பண்ணுறதை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. கரெக்டாக ப்ராப்பராக ஸ்க்ரூ பண்ணுறாரு. அந்த பைப்பை கரெக்டாக அந்த போல் நட் போட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதை பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த பைப்பில் அந்த போல் நட் பாயிண்டில் ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அது ஒரு பின் மாதிரி போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து அந்த ஃபேன் பாயிண்ட்டுக்கான பவர் ஒயரை கரெக்டாக அந்த பைப்பு உள்ளார வழியாக தள்ளுறதை பார்க்குறீங்க. ப்ராப்பராக அந்த ஒயரை தள்ளணும். பேசு. நட்டு கொடு. கட்டிங் ட்ரெஸ் தான் கொடு.